Praise God, and it's a great joy to meet all of you once again through this program, and I trust God has been faithful towards you in everything that you are doing for this year. Thank you all for writing all your wonderful testimonies of how the Lord has been blessing you through this program, and do continue to write to us so that we can be encouraged, and also tell us in what way that we can pray for you so that we can stand with each other as we build the kingdom of God together. You know, recently I read a story of a businessman who started a business in Argentina. He started off a business where he was going to sell clothes, right? He was going to start a fashion shop. He was going to start selling clothes for both men and women. But this man was a very faithful man of God. So he decided that when people were going to come to the shop to buy all the clothes, he was going to minister to them. He was going to tell them about the gospel, tell them the good news about the Lord Jesus Christ, especially to the unbelievers who came. So he was doing this for about a year. And as the business was going on, business was not really doing very well. So, you know, the sales started to drop. It was not going very well. So one day he, with a lot of burden in his heart, he was just crying out to God and asking, Lord, I started off this business with the plan to spread the news of the gospel and to tell about your second coming. And as he was just pondering about all this and he was just crying out to God, the Holy Spirit spoke to him and said, actually, the plan that you started to start this fashion shop and to preach the gospel as the customers were coming to your shop, that is not the plan that I had for you. The plan that I had for you actually was to start a food shop where you were going to sell food and to give food to the poor, to the people who couldn't afford food. That is the plan that I had for you. So as this man was thinking, and you know, he had a lot of regret in his heart, and you know, just thinking about how he could have started, you know, not started this fashion shop, could have started all this, the food business, so that God could use him to go and reach out to the poor. As he was thinking about all this, the Lord spoke to him and said, at least you had a plan, and I could then come and tell you that your plan is not my plan. So as I was reading about this, the Holy Spirit then reminded me of the scripture in Jeremiah chapter 29, verse 11. It's a scripture that all of us know and all of us are very familiar with right from Sunday school. We've all been taught the scripture. It says, for I know the thoughts that I think of you, says the Lord. They are of peace and not of evil, to give you a future and a hope. Now it says there that the Lord thinks of us and He wants to give us a future and a hope. And as I was pondering about this and pondering about the story, the Holy Spirit spoke to me and He said that it is better to have a plan and then fail rather than to not have a plan at all. Because when we have a plan, we give the opportunity for God to step in and to say, this was not my plan, I want you to do something else. But when we don't have a plan, that is when we are just, you know, like we say, we go with the flow, right? We just go with whatever comes along, we just do whatever comes along. And whenever we do that, we are not giving the opportunity for God to come and tell us, this is not what I want you to do, because we're just going in the flow. We're just continuously just going and doing whatever we want to do, and we're not sticking to something which, even though may be wrong, we are giving an opportunity for God to come and speak to us. If you read in the Bible, the life of Moses, he was brought up in the palace. He was trained from his young age to soon become a minister. So there was a plan set in motion for him. But God stepped in and said, you know what, I'm going to change your destiny and this is what I want you to do. So there was a plan and the plan got changed. Same in the life of David. He was out in, you know, the wilderness. He was looking after the sheep. There was a plan set in place by his father that he was going to be the one that was going to take care of all the livestock, whereas all the brothers were going to go and fight for the army. Now, there was a plan that was set in place, and God stepped in and said, you know what, this is not the plan that I have for you. The things that you went through
during that plan, the training that you went through is going to be useful for you when you step into the destiny that I have for you. So the Holy Spirit was telling me that it is important that even if you do something that is not right, and I'm not saying morally wrong, okay? I'm not talking about sinning against God. I'm just talking about having a plan. You may have a desire in your heart. Okay, I want to be an engineer. I want to be a doctor. You know, the famous things that all parents would encourage people to do. You may have that desire in your heart as well. Okay, I want to be a doctor so that I can serve people, so that I can use that to use medicine to, you know, just heal people. But you know what? God may, in the midst of all that, pull you away and say, you know what? Maybe I want you to be an evangelist. I want you to serve me full time. You know, at least you have a plan that God can bring you out of. Whereas if you go for, if you go to school and you go for an exam, you didn't study for the exam, and you say, oh God, give me knowledge, give me wisdom so that I can do the exam and I can pass it well. The problem is you didn't study for it at all. You didn't make a plan on how you're going to pass the exam. So how can God intervene in that time and then bring you out of it into His plan? Have a plan in your life. Take time to seek the Lord. Ask His counsel. Ask the Holy Spirit, what is it that you want me to do? And make a plan. When you make a plan, it will become a routine in your life. And when it becomes a routine, it becomes your lifestyle. So let God and let His plan become your lifestyle. And when you make a plan, and when God says, you know what, this is not the plan that I have for you, don't be discouraged. There is always something to learn out of the plans that you made. But when God steps in and says, this is not the plan I have for you, go and do something else, do it immediately. All right? Don't delay the change. And even when the change may be difficult, God's plans are higher than our plans. So I pray that you will set a plan in your life and set a plan that God will take control of so that you will prosper and will have the favor of the Lord in everything that you do in this year. வாங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிஜமாயிரு ப்ரோக்ராமுடைய செகண்ட் செக்மெண்ட் நம்ம ப்ராக்டிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறதான இந்த செக்மெண்ட். ஒவ்வொரு வாரமும் நம்ம கடைசி நாட்களில் வாலிபர்கள் எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் நம்ம ஜெயிக்கணும், தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம எப்படி நம்ம வாழணும் அப்படிங்கிறது கொடுத்து தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. யார் யார் எங்கெங்க வந்திருக்காங்கன்ற நம்ம பார்க்கலாம். ப்ரைஸ் தி லார்ட். ப்ரைஸ் தி லார்ட். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம். ஓகே, உங்கள் பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். என் பேர் முரளினா, திருச்சியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு தனியார் ஸ்தாபனத்தில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேண்ணா. ஓகே, ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர், எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன செய்கிறீங்க? என் பேர் அருண், நான் கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கேன். நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். ஓகே, ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன செய்கிறீங்க? என் பேர் சரண், நான் குடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம ஒவ்வொரு வாரமும் கடைசி நாட்களில் நமக்கு இருக்கிறதான போராட்டங்களை நம்ம மேற்கொள்ளணும், எப்படி நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது கொடுத்தா நம்ம ப்ராக்டிக்கலாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். வேதத்தின் அடிப்படையில் நம்ம பேசும்போது நிறைய காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? ஸோ வாலிபர்களுக்குள்ளே என்ன போராட்டம் இருக்குது, இந்த நாட்களை நம்ம என்ன ஃபேஸ் பண்ணுறோம், அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப முக்கியம். என்ன போராட்டம் இருக்குன்றது ஃபஸ்ட் நமக்கு தெரியணும், அதுக்கப்புறம் அதை நம்ம தேவனுடைய உதவியோடு கூட ஜெயிக்கணும். ஸோ இந்த வாரமும் வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆல்ரெடி இந்த டாபிக் பற்றி நம்ம பேசியிருக்கோம், பட் இன்னும் டீப்பாக நம்ம பேச போகிறோம். என்ன டாபிக்னா பயம். ஸோ பயம் சொல்லும்போது எப்படிலாம் பயம் நமக்குள்ள வருது? ஃபஸ்ட்டு நம்ம சூழ்நிலையை பார்க்குறப்போ பயம் வருது. அதுவும் வாலிபர்லாம் இருக்கிற எனக்கும் சரி, என்னை போல இருக்க நிறைய பேருக்கும், வெளியில் இருக்கவங்களுக்கும் சரி, இந்த கீழ்ப்படியாமை அதை குறித்து நிறைய, ஏன்னா ஒரு பேரண்ட்ஸில் பேரண்ட்ஸ் ஆகட்டும், ஒரு ஒர்க் ஸ்டேஷன் ஆகட்டும், ஸ்கூல்ஸ் காலேஜ் எங்கேனாலும் அவங்க சொல்கிறது நான் கீழ்ப்படியாத பட்சத்தில், ஐயோ நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதான ஒரு பயத்தை பார்க்க முடியுதுண்ணா. ஓகே, ஸோ நீங்கள் எப்படிலாம் இந்த மாதிரி பயத்தை ஃபேஸ் பண்ணுறீங்க? நான் வந்து ரெண்டு விதமான பயத்தை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து தேவனுக்கு பயப்படுற பயம், இன்னொன்று வந்து பிசாசானவன் கொண்டு வருகிற பயம். தேவனுக்கு பயப்படுற பயம் வந்து நமக்கு தேவைப்படுற பயம், இன்னொன்று வந்து அது தேவையில்லாத பயம். பிசாசுக்கு பயப்பட தேவையில்லை. தேவன் மகிமையுடையவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம தேவனுக்கு பயப்படணும். இந்த பயம் நமக்கு வந்து ஆசீர்வாதத்தையும் அநேக நன்மைகளையும் கொண்டு வரும்.
ஸோ தேவையில்லாத பயங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ நீங்க என்ன விதமான பயங்கள் நீங்க ஃபேஸ் பண்றீங்க? எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு ஒரு விதமான பயம் இருக்கும். சின்னவங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு விதமான பயம் இருக்கும். நம்ம வந்து இப்போ சின்ன பசங்களுக்கு ஸ்கூல்ஸ் லெவலில் பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, இப்போ வந்து டீச்சர்ஸ் வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அது வந்து முடிக்கலைன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். இல்லை டீச்சர் சடனாக வந்து கிளாஸ் ரூமில் வந்து ஒரு க்வெஸ்சன் கேட்குறாங்கன்னா அது அவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி டக்குன்னு கேட்கும் போது வந்து தெரிஞ்ச ஆன்சராகவே இருக்கும், ஆனாலும் அது டக்குன்னு கேட்கும் போது ஒரு விதமான பயத்தினால அது அவங்க மறந்துடுவாங்க. மோஸ்ட்லி வந்து பயோன்றது வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணி நமக்குள்ள ஒரு வெறுமையான பரிசுத்தாவியனோட உதவி இல்லைன்னா தான் நமக்குள்ள வந்து அந்த பயோன்ற விஷயமே வருது. பைபிள்ல கூட சொல்றாங்க, பயப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள் சொல்லிட்டு. நமக்கு வந்து கர்த்தருக்கு பயப்படுதல் வேணும், அதே நேரத்துல நம்ம இந்த உலகத்திற்கு பயப்படுகிற இந்த பயம் வந்து இருக்கக்கூடாது நமக்குள்ள. ஸோ நம்ம ப்ராக்டிக்கலா சொல்லணும்னா இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பண்றதான ரியல் லைஃப்ல வீட்லயா இருக்கலாம், இல்லை நம்ம படித்த இடத்துலையாக இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துலையாக இருக்கலாம், படிக்கிற இடத்துலையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நம்ம எந்த விதத்தில் வந்து ஒரு பயத்தை எதிர்கொள்கிறோம், எப்படி நம்ம வந்து பயத்தினால தாக்கப்படுறோம்? வீட்டில் அக்கம் பக்கத்தில் நம்மளை குறித்து கேட்பாங்க, இன்னும் இவ்வளோ வயசாயிடுச்சு, என்ன பண்ணிகிட்ருக்க, அடுத்த லைஃப் நீ என்ன முன்னாடி என்ன பண்ணிகிட்ருக்குற அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்போ நமக்கு ஒரு பயம் இருக்காது. ஆனால் இவங்க சுற்றி இருக்கிறவங்க கேட்குற கேள்வியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பயம் வந்துடும். ஓ, உண்மையாலுமே நம்ம லைஃப் கொஞ்சம் எம்டியாக தான் போயிட்டுருக்கோ, அடுத்து நம்ம என்ன பண்ணுறது, அதை எப்படி நான் மேற்கொள்கிறது, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறப்போ ரொம்ப நான் தனிப்பட்ட முறையில் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்ட்டு நான் இதை ஷேர் பண்ணுறப்போ பார்த்தா எல்லாருமே அந்த மாதிரி ப்ராப்ளம்குள்ளே தான் இருக்கிறாங்க. அது இந்த ஸ்டேஜில் வாலிபர்கள் முக்கியமாக அந்த லைஃபை குறித்து தான் ரொம்ப பயப்படுறவங்களா இருக்கிறாங்க. ஃப்யூச்சர் நினச்சி அந்த மாதிரி ஒரு பயம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி பயத்தை எதிர்கொள்கிறீங்க? எனக்கு ஸ்டேஜில் பேசணுன்னா பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தில் வந்து என்னால் ஸ்டேஜில் போய் நின்று பேச முடியாது, உடம்பெல்லாம் அப்படி நடுங்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு பயம் எதுக்காக நான் பயந்துருக்கேன்னா, ஃப்யூச்சரை நினச்சி பயந்துருக்கேன். ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி பயம் எனக்கு அடிக்கடி வந்தது உண்டு. ஓகே, ஸோ நீங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரியான பயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? நான் வந்து ஸ்டூடெண்ட்டுன்றனால ஸ்டூடெண்ட் ஸ்டேஜ்லேருந்து சொல்கிறேன். நான் வந்து 10th முடிச்சுட்டு வேறு ஸ்கூலுக்கு வந்து போகிறேன். போகும்போது அன்றைக்கி எனக்கு வந்து ஒரே பயமாக இருக்குது. ஓ, அந்த ஸ்டூடெண்ட்லாம் அந்த ஸ்கூலில் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ, அந்த டீச்சர்ஸ் நம்மளை எப்படி பார்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு ஸ்கூல் போகும்போது இல்லை வேறு பிளேஸ் போகும்போது அந்த மாதிரி புதுசாக ஒரு நபரை பார்க்கும்போது நமக்கு பயம் வருது. ஓகே, ஸோ இதை தாண்டி இன்னும் சில காரியங்கள் நம்ம வந்து நம்ம வளர்ப்பிலேயே சில சொல்லி கொடுத்த விதத்தில், நமக்கு கற்றுக் கொடுத்த விதத்துலேயே சில பயங்கள் நமக்குள்ளே வந்திருக்கும். நான் சொல்கிறது புரியுதா? இன்னும் டீப்பாக சின்ன வயசுலேருந்தே நம்மளை வந்து ஒரு விதத்தில் இது பண்ணாத, இது செய்யாத, இது உனக்கு வராது, இது உனால் செய்ய முடியாது, இந்த மாதிரியான காரியங்கள் நம்ம சொன்னதுனால, நம்ம கேட்டதுனால இது நம்ம ஆள் மனசில் இருக்கும். நம்ம அதனாலேயே சில விஷயங்களை நம்ம செய்ய மாட்டோம், பண்ண மாட்டோம், அப்படி ஒரு பயங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியுது உங்க வாழ்க்கையில் இருக்குண்ணா? நீங்கள் சொல்லவும் எனக்கு அது ஞாபகம் வருது அந்த சம்பவமே. அது என்னென்னா, எங்கள் ஃபேமிலிக்குள்ளே நடந்தது தான். நான் ஏதோ ஒரு விஷயமா சரி இதை வந்து நீ செய்யே அப்படின்னா, ஃபஸ்ட் வாண்டடாக நான் ஃபஸ்ட்டு வரேன்னா, இது உன்னால் செய்ய முடியாது, இதுக்கு உனக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் வேணும், அவன் நல்லா செஞ்சிருவான் ஆனால் உன்னால் செய்ய முடியும், உனக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு எண்ணம் வந்திருக்கு. அது நாள் போக மாறுமானா, எனக்கு நான் ஒர்க்கு நான் போகிற கம்பெனியில் அந்தளவுக்கு நான் வளர்ந்துட்டேன், அப்பவும் கூட எனக்கு அந்த பயம் விட்டு போகலை. சரி, உண்மையாலுமே நம்மளால் முடியாது போல், இன்னொருத்தர் அவங்க நல்லா டேலண்ட் இருக்குது, நமக்கு அது இல்லை, ஸோ நம்ம இன்னொருத்தரோட ஹெல்ப்போடு தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நிறையா தனிப்பட்ட முறையில் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஒரு விஷயம் இதாக இருக்கா வாழ்க்கையில்? சின்ன வயசுலன்னு சொல்ல முடியாது, வாலிப பிராயத்தில் வந்து எனக்கு பைக் ஓட்டணும், கார் ஓட்டணும்னா ரொம்ப ஆசை. அப்போ வந்து நிறைய பேர் அதை வந்து டிஸ்கரேஜ் தான் பண்ணியிருக்காங்க, என்னை பயமுறுத்துவாங்க, கீழே விழுந்துருவேன், அடிபட்டுரும், அதுக்கப்புறம் கை போயிடும், கால் போயிடும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்காக ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளாம் இறங்கி பைக் ஓட்டணும், கார் ஓட்டணும் போது ஒரு சில ஆக்சிடென்ட்லாம் நடக்கும், அதை தாண்டி வரும்போது தான் அந்த பயம் நம்மளிருந்து எடுத்து போடப்படும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் போனீங்களா? ஆ, போனேன், ரெண்டு நிறைய தடவை விழுந்துருக்கேன் கீழே. ஓகே, ஸோ அதை தாண்டிட்டீங்க? தாண்டி. ஓகே, ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி சொன்னதுனால பயங்கள் ஏதாவது வந்திருக்கா?
சின்ன நான் கூட சின்ன வயசுலன்னு சொல்ல முடியாது, இடையில தான் ஆக்சுவலி எனக்கு வந்து பேட்மிண்டனில் வந்து நல்லா விளையாடி ஜோனல் அப்படிலாம் போகணும், ஒரு பிளேயர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க அதில் வந்து நம்ம வந்து ஹெரிடேட் இதுவாக தான் வர முடியும், நம்மளால வந்து இப்படி நீ உன்னாலலாம் பேட்மிண்டன் பிளேயர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து நான் வந்து அதுக்கு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் சரி அவங்களாம் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், நம்மளாலலாம் இது வந்து இதுக்கு கேப்பபிள் பர்சன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அதை லீவ் பண்ணிட்டேன். ஓகே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான வார்த்தைகளோ இந்த மாதிரி யாராவது நம்மகிட்ட சொல்லும் போது நம்ம என்ன ஃபஸ்ட்டு பிரேக் ஆகுதுன்னா நமக்குள்ளே இருக்க கான்ஃபிடன்ஸ் மொத்தமாக போயிடுது. அந்த விஷயத்தை குறித்து அதிகமான தவறான காரியங்கள் நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம், நம்மளை குறித்து தவறான காரியங்களை சொல்கிறாங்க, ப்ளஸ் அந்த சூழ்நிலையை குறித்து அது எப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அதெல்லாம் பண்ணிடாத போயிடாத, சின்ன வயசுலேருந்தே சிலர் பேர் சொல்லிடுவாங்க நாய் பக்கம் போகாத கடிச்சிடும் இப்படிலாம் நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லி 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 அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகி நம்ம வந்து இந்த கான்ஃபிடென்ஸை லூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதையும் நம்ம மேற்கொள்ளணும். இப்போ நீங்கள் எப்படி வந்து அதை ஃபேஸ் பண்ணி பரவாயில்ல விழுந்தாலும் பரவாயில்ல நானே போய் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், விழுதுனா எப்படி இருக்குதுன்னு பார்க்குறேன், அடிபடுறேன்னா எப்படி இருக்கு பார்க்குறேன், ஓட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதை மேற்கொள்கிறீங்களா, அது ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம நான் சொல்கிறது வந்து நம்மளுடைய வளர்ப்புலையே நம்ம சில இந்த மாதிரியான பயங்கள் உள்ளே வர ஆரம்பிக்குது, அதையும் நம்ம மேற்கொள்ளணும். ஸோ எப்படி வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்கு முன்னாடி பிப்ளிக்கலாக வேதத்திலிருந்து பயந்ததுனால நடந்த சம்பவங்கள் ஏதாவது ஞாபகம் வருதா? யோசுவா ஐயா குறித்து இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து எனக்கு ஒரு ஞாபகம் வருதுண்ணா. ஓகே. நான் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா கத்தர் ஒரு தேசத்தை நீ அங்கே உனக்கு நான் காமிப்பேன், அங்கே போய் நீ சுகமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த எகிப்தி தேசத்துலேருந்து வரப்போ பின்னாடி ஒரு படையை துரத்திட்டு வருது. அப்போ அந்த சூழ்நிலையை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. ஆனால் கத்தர் அவங்களுக்கு முன்பாக வந்து ரொம்ப மைட்டியான காரியத்தை கத்தர் செஞ்சிட்ருக்கிறாரு. ஆனால் இருந்துமே அந்த சூழ்நிலையை பார்த்து பயப்படுறாங்க. யோசுவா ஐயாவுக்கு வந்து கத்தர் சொல்கிறார் இதுக்கு மேலே நான் மோசையோடு இருந்தது போல் நான் உன்னோடனும் இருப்பேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்கிறப்போ இருந்தாலும் ஒரு ஃபியர் வருது. லட்சக்கணக்கான ஜனங்கள், 10 பேர் 20 பேர் இல்லை, லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறப்போ இதை நான் எப்படி கவர்ன் பண்ணி நான் நடத்திட்டு போகிறது, மோசையாவே அவ்வளோ வந்து ட்ரபிள் கொடுத்தாங்களே நான் ஏமாத்திரம்னு சொல்லி ஒரு பயம் இருந்துச்சு. அதை கர்த்தருடைய பலத்தினால அவங்க மேற்கொண்டாங்க. கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கர்த்தர் இருக்கிறாரு அந்த ஆவியானவர் துணையோடு தான் நம்ம மேற்கொள்ள முடியும் ஒவ்வொரு சர்க்கம்ஸ்டன்ஸையும். நிச்சயமாக. ஸோ நீங்கள் வேறு ஏதாவது பிப்ளிக்கல் எக்ஸாம்பிள்? ஆதியிலே ஆதாம் ஏவால் பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் போயிட்டீங்க. ஓகே. அப்போ வந்து அவங்க ஆதாம் ஏவால் வந்து பாவம் செஞ்சதுக்கப்புறம் ஆண்டவர் வராரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறான்னு கேட்குறாரு. அப்போ வந்து ஆண்டவருக்கு பயந்து அவங்க வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த பயம் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ பாவம் செய்ததுனால வந்த பயம். நான் சொல்றது வந்து கத்தருக்கு முன்பாக ஒரு மனுஷன் நிற்கும் போது அவனுக்கு என்னெல்லாம் பயம் வரும்னு சொல்லிட்டு மோசேக்கு வந்து ஃபர்ஸ்ட் கத்தர் வந்து அவரை அழைக்கிறாரு. இந்த மாதிரி நீ வந்து ஊழிய அழைப்ப மாதிரி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இத்தனை ஜனங்கள் என் ஜனங்களை நீ கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும். அப்போ மோசே வந்து ஐயோ நான் திக்கு வயம் அந்த புத்தியாச்சே, என்ன போய் நீங்கள் இவ்வளோ பெரிய வேலையை என்கிட்ட கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோசே பயப்படுறாரு. அதுக்கப்புறமா ஆரோன் உன் வாயா இருப்பா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னுடன் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து பயப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சொன்னவுடனே மோசே வந்து அந்த காரியத்தை மேற்கொண்டு அவர் வந்து அந்த ஜனங்களை வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து கூட்டிட்டு வராங்க. அதே மாதிரி ஏசியாவுக்கு கூட அதே மாதிரி தான் ஒரு தடவை நடந்தது. கத்தர் வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது ஏசியா வந்து ஐயோ நான் வந்து அசுத்த உதடு உள்ளவன் ஆச்சே என்ன போயிட்டு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆகிலும் அவருக்கு வந்து நான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்ற ஆசை அவருக்குள்ளே இருந்ததுனால அவர் வந்து எல்லா பயத்தையும் எடுத்துட்டு அவர் அதனால் அவரால் அந்த காரியத்தை செய்ய முடிஞ்சது. ஓகே. ஸோ நம்ம நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா யோசுவா அவர் இந்த மாதிரியான பெரிய ஒரு சூழ்நிலை, ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பெரிய ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி நிற்குது, நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் வரும்போது தேவன் அவருடைய வார்த்தையினால் பலப்படுத்துகிறார். பலப்படுத்தி அதே போல் எரிகோ கோட்டைக்கு முன்னாடி அவர் போகிறதுக்கு முன்னாடி கர்த்தருடைய தூதனான் அவரை பார்க்குறார், பட்டயத்தோடு வந்து பார்க்குறாரு. பார்த்து நீங்கள் எங்களை சார்ந்தவரோ எதிரியை சார்ந்தவரோ ஆண்டவருடைய இஸ்ரவேல் இராணுவத்தின் தளபதியாக நான் வந்திருக்கேன்னு சொன்னோன்னா இவருக்கு ஒரு தைரியம் வருது. ஸோ ஆண்டவருடைய பலத்தினால தான் அவர் வந்து அதை மேற்கொள்கிறார். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஆண்டவுடைய சமூகத்தில் நிற்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு பயப்படுற பயம் தான் நம்ம வந்து தீமையிலிருந்து விலக முடியும்.
நமக்குள்ளே இருக்கிறதான நிறைய தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத கான்ஃபிடென்ஸ் இல்லாத சூழ்நிலைகளை கூட கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் மூலமாக நம்ம வந்து அதை ஓவர் கம் பண்ண முடியும். இப்போ மோசஸ் அவங்களை பற்றி சொல்லும்போது அவங்க வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற பலவீனங்களை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆண்டோட சமூகத்துக்கு போகும்போது அவங்களுடைய இம்பர்ஃபெக்ஷனை பார்க்குறாங்க. ஆனாலும் ஆண்டோடைய கிருபையினால் அதை மேற்கொண்டு ஆண்டவர் வைத்திருக்கதான திட்டத்தை செய்ய முடிஞ்சுது. ஓகே, ஸோ அதே போல் ஏசாய் அவங்களும் ஆண்டவருடைய திட்டத்தை செய்ய முடிஞ்சுது. நீங்கள் சொன்ன மாதிரி ஆதாம் ஏவாள், இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். ஸோ எப்போ நம்ம பாவம் செய்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவரை விட்டு நம்ம தூரம் போகிறதுக்கான ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. அப்படி தான் நடந்துச்சு. ஆதாம் ஏவாள் வந்து பாவம் செய்தோன்னு தேவனை விட்டு பயந்து ஓடினார்கள், ஒளிந்து கொண்டார்கள். அப்போ பாவம் செய்கிற ஆத்மா அது வந்து ரொம்ப வேதனைப்படுது, பாதிக்கப்படுது, சாகவே சாகும்னா ஒரு தீமைக்கு நேராக போயிட்டுருக்கு. அது வந்து பாவம் செய்யும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேவனை விட்டு தூரம் போக ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பாவத்தை குறித்து யாராவது நமக்கு கண்டிக்கிறாங்க, உணர்த்துறாங்க, நமக்கு வந்து கைட் பண்ணுறாங்க, கரெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு ஓட ஆரம்பிப்போம். இப்படி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் மறைச்சு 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 போயிட்டே இருந்தானா பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையவே முடியாது. அதை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம வந்து ஒருத்தர் ஒரு பாவத்துக்குள்ளே போய் மாட்டுறோம், சிக்கிட்டோம், அதுலேருந்து வெளியே வரணும்னா அது மேற்கொண்டு வெளியே வரணும், அதை எதிர்கொள்ளணும், ஆண்டவர்கிட்ட போய் சரணடையணும். ஆண்டவரை விட்டு ஓடக்கூடாது, ஆண்டவர்கிட்ட ஓடி ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணி நம்ம பாவம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்து அது நம்ம மேற்கொண்டு வெளியே வரணும். இல்லை நான் பாவம் செய்யலை, நான் வந்து இதை சமாளிச்சுருவேன், நான் வந்து இதை தாண்டிக்குவேன், என்னுடைய பலத்திலே நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நினச்சா ஓடி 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 ஒளிய வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலைகளை நம்ம நன்றாய் புரிந்து நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட போகணும். ஓகே, இப்போ வந்து இந்த பயத்தை எப்படி நீங்கள் வந்து எதிர்கொள்கிறீங்க, எப்படி நீங்கள் மேற்கொள்கிறீங்க? பயத்தை எப்படி மேற்கொள்றதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தருடைய ஆவியானவர் வச்சு தான் நம்ம எல்லாமே மேற்கொள்ள முடியும். வேதம் சொல்லுது சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆகும். இப்போ இந்த சத்தியம் வேதாகமும் எனக்கு என்னை பார்த்து என்ன சொல்லுதுன்னா 365 இடத்துல நீ பயப்படாதே, நீ பயப்படாதேன்னு தான் கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த ஒவ்வொரு நாளுக்கும் வேண்டிய என்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறது நீ பயப்படாத, சூழ்நிலையை பார்த்து பயப்படாத, பாவம் செஞ்சிட்டியா மறுபடியும் அதுலேருந்து மனம் திரும்பி நீ எழும்பி வா நான் இருக்கிறேன். அப்போ அதை வச்சு தான் நான் என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நான் மேற்கொண்டிருக்கிறேன். என்னென்ன சூழ்நிலையில் என்னெல்லாம் என்னை பார்த்து நெகட்டிவாக சொன்னாங்களோ, எந்தெந்த பாவ கட்டிலெலாம் அகப்பட்டு நீ அவ்வளோதான் என்னை மன்னிக்க யாரும் இல்லை, கர்த்தரும் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு சொன்ன நேரங்களில் இல்லை நான் உன்னை மன்னிக்கிறேன், பயப்படாத, நீ மனம் திரும்பி வா அப்படின்ற சொல்ல கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நம்ம பலப்படுத்திக்க முடியும். நம்ம சில நேரம் ஃபெயில் ஆகிறது உண்டுன்னா நம்மளோட பலவீனத்துன்ட்டு ஒரு பயம் வந்துடுது. அந்த நேரத்தில் பவுலைய ஒரு இடத்துல சொல்லுவார், உங்கள் கிருபை எனக்கு இருந்தால் நான் ஜெயிச்சிருவேன் சுவாமி அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தருடைய கிருபையினால நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சிட முடியும். ஸோ நிச்சயமாக அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் தான். ஸோ நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்க, எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்க? பைபிளில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அநேக இடத்துல பயப்படாதே அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் வருது. அது எதை சொல்லுதுன்னா நம்ம பயப்படக்கூடாது, ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் வந்து மிகப்பெரியவர், பயத்தை ஜெயிக்கிறதுக்கு வந்து நமக்கு பலனை அவர் தான் கொடுப்பார். ஏசாயாவில் பார்த்தோன்னா 41:10 பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் ஆண்டவர் சொல்கிறாரு. அது வந்து நம்மளை தேற்ற வசனமாக இருக்கும். நிச்சயமாக. ஸோ தேவனுடைய வார்த்தையை கொண்டு தான் நம்ம ஓவர் கம் பண்ண முடியும் இல்லையா? அதே போல் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்க? நமக்குள்ளே வந்து ஒரு எம்டினஸ் இருக்கும் போது நமக்கு பயம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து பைபிளை எடுத்து வச்சு வேத வசனத்தை வந்து வாசிக்கிறது வந்து நல்லது. வேத வசனம் தான் வந்து என்றைக்கோ வந்து நம்மளை வந்து கீழே விழாத படிக்க பாதுகாத்து கொள்றதுக்கு நமக்கு நிற்கிறதுக்கான ஒரு வழி வந்து அதுதான். நம்ம வந்து எப்பவுமே வந்து அந்த டைமில் வந்து நமக்குள்ளே ஒரு விதத்தில் நம்ம பயப்படும் போது நம்மளால கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளால அந்த பைபிளை வந்து வாசிக்க முடியாது. அந்த விஷயத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ணி நம்ம வந்து கண்டினியூஸாக பைபிள் வாசிச்சுட்டு இருக்கும் போது கர்த்தர் நமக்கு வந்து பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் தெளிந்த அன்பும் உள்ள ஆவியை கொடுத்துருக்க. ஸோ நம்மளால வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கர்த்தருக்குள் ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்ற சொன்னேன். ஸோ நிச்சயமாக நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம ஓவர் கம் பண்ணணும். முதல்ல வந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப பிரதானமாக இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படாமல் நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாய்
பாவத்தின் வலைக்குள்ளே சிக்க ஆரம்பிக்கிறோம். கொஞ்சமாக பிசாசு வந்து அவனுடைய வலையில் நம்ம சிக்க வைக்கிறான். அதில் சிக்கின பிறகு அது ஒரு ட்ராப், இந்த வலையில் மாட்டிக்கிட்டோம்னா இந்த வலையில் நம்ம பிடிச்சிருச்சு. பிடிச்ச பிறகு அதை வச்சே பயப்படுத்தி அதை வச்சே நம்மளை வந்து தேவனை விட்டு பிரிப்பான், மனிதர்கள் விட்டு பிரிப்பான். நல்லா பார்த்தீங்கன்னா பாவம் வந்து ஃபஸ்ட்டு தேவனை விட்டு பிரிக்கும். அதுக்கப்புறம் நம்மை சுற்றி இருக்கிற நல்ல நண்பர்கள், நல்ல மக்கள், நல்ல தேவ ஜனங்கள், அவங்கள விட்டு இந்த பாவம் நம்மை பிரிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சமாக இந்த அசோசியேஷன்லேருந்து பிரிந்து போய் தனிமைக்குள்ளே போய் அதுக்கப்புறம் தேவையில்லாத பயங்களுக்குள்ள போய் பாவத்தை மறைக்க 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 வாழ்வே இல்லை. அந்த பயத்துக்குள்ள போய் அதுக்கப்புறம் அவங்க வந்து தேவையில்லாத அசோசியேஷன்ஸ்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் வந்து பாவம் செய்கிறது. இதை நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் தீமையை விட்டு நம்மை விளக்கும். ஸோ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு நிச்சயமாய் வேணும். ஒரு விஷயம் வந்து தப்பு, தம்பி தங்கச்சி இது தப்பு இது செய்யாத அப்படின்னு நமக்கு யாரா சொல்றாங்கன்னா அதை கேட்டு மனம் திரும்புகிற இருதயம் நமக்கு வேண்டும். அது மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கும்போது தான் நம்ம வாழ்க்கை சீர்படும். இல்லை அவங்க கரெக்ட் பண்றாங்க அவங்கள விட்டு நம்ம ஓடுவோம், இவங்க கிட்ட தெரிஞ்சதுனால தான் நம்ம கரெக்ட் பண்றாங்க அவங்கக்கிட்ட இருந்து மறைப்போம், இப்போ இவங்க யார் யாருக்கு தெரியுதோ அவங்க கிட்ட தான் மறைப்போம் அப்படி மறைஞ்சு ஓடிட்டே இருந்தோம்னா வாழ்வு இல்லை. ஸோ இதை நம்ம தெரிந்து கொண்டு மனம் திரும்பி தேவனிடத்துல திரும்புவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கே வந்து ரட்சணிய நாள், இன்றைக்கே வந்து மனம் திரும்புவதற்கான நாள். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத பயங்களுக்குள்ளே சிக்கியிருக்கோமா, பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கோமா, பாவத்தினால பிசாசின் பயத்தின் ஆவியினால் பிடிக்கப்பட்டு நம்ம இருக்கிறோமா, நம்ம இந்த நாளில் தேவனிடத்துல நம்முடைய இருதயத்தை திருப்பி மனதை திருப்பி நம்மை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நிச்சயமாய் இந்த தேவையில்லாத பயங்கள்லிருந்து தேவன் நம்மை விடுவிப்பார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் உங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராய் திருப்பி மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக ஆண்டவர்கள் நிரப்புவார். தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத மனுஷர்களை பற்றின பயங்கள், தேவையில்லாத சூழ்நிலைகளை பற்றின பயங்கள்லிருந்து ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் விடுதலை செய்வார். நிஜமாயிருப்போம், கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம நிலைத்திருப்போம், இந்த உலகத்தில் ஜாக்கிரதையாக இருப்போம், பிறருக்கு மாதிரியாக இருப்போம்.